அனைவருக்கும் வணக்கம். இது திலீப் vlogs. நான் உங்கள் திலீப் ஆனந்த். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறோம். அன்பாக்சிங் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய ப்ராடக்ட் ஏதோ அன்பாக்சிங் பண்ண போகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன இது தான். என்னென்னா, ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சின்ன மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த மைக்கை அன்பாக்சிங் பண்ணி அதோடய குவாலிட்டி எப்படி இருக்குன்றது நம்ம செக் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த அன்பாக்சிங்க்கு ஹெல்ப் பண்ண என் டாட்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் எடுத்தாங்க, எடிட் பண்ணாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்த பேக்கிங்கு. இப்போ பேக்கிங்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்ல பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளேருந்து மைக் எடுத்துருவோம். ஸோ மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ உள்ளேருந்து மைக் எடுத்தாச்சு. இதுதான் அந்த மைக்கு. நல்ல பாலித்தீன் கவர் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக்கிங்லாம் குறைய சொல்ல முடியாது, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ மைக்கை பார்ப்போம். மைக்கும் அந்த ஒயரு எல்லாமே நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ லோக்கல் ஒயர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒயர்ஸும் நல்லா தான் இருக்குது. அந்த மைக்குக்கு மேலே ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பாஞ்சும் நல்லா இருக்குது. கிளிப்பு கூட மெட்டல் கிளிப்பாக தான் கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, வெறும் 200 rupees தான். இந்த 200 rupeesக்கு இவ்வளோ ஒர்த்தான ஒரு மைக் கொடுக்குறதுன்றது பெரிய விஷயந்தான். இப்போ கூட நான் அந்த மைக்கில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பாருங்கள், அந்த ஸ்பாஞ்ச் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த கிளிப்பு கூட நல்ல மெட்டல் கிளிப்பு தான். ஸோ நான் 200 rupeesக்கு இவ்வளோ ஒர்த்தான ஒரு மைக் கிடைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மைக்கு தேவைப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மூலியம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கோட ஒயர் லென்த்து கூட பார்த்திங்கன்னா நல்ல பர்ஃபெக்டான லென்த்து தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ.